இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பைனாப்பிள் கேசரி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு சீக்கிரமாக ஈஸியாக கட்டி இல்லாமல் நிமிஷத்தில் நம்ம வந்து கேசரி ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய்யை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அந்த இதில் நெய்யில் வந்து நம்ம ஒரு 10-15 முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம், வறுத்துக்கலாம். அது லைட்டாக வறுபட்ட உடனே நம்ம திராட்சை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திராட்சை ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். அதை தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் 1 கப் அளவுக்கு ரவையை ஆட் பண்ணி நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அது ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவையை நல்லா வறுத்தா தான் கட்டி தட்டாமல் நமக்கு வந்து கேசரி நல்லா வரும். அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறதுனால நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஃபுட் கலர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணாமல், கேசரி கலர்லாம் ஆட் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. 1 கப்பு ரவைக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறோம். அந்த கொதித்த தண்ணியை வந்து அந்த வறுத்த ரவையோடு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா அந்த இதுலேயே வெந்துடணும் ரவை. நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணணும். 1 கப்பு ரவைக்கு ஒரு 1.25 to 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் கம்மியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க 1 கப் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதிலேயே வந்து ஏலக்காய் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஜாதிக்காய் வந்து ஒரு 1/2 ஜாதிக்காய் வந்து பொடி பண்ணி அந்த ஜாதிக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் 1/4 கப் அளவுக்கு நம்ம பைனாப்பிள் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதில் தண்ணி ஆட் பண்ணாத பைனாப்பிள் ஜூஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டிக்கிடலாம். கிண்டிட்ட வாட்டி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு கிண்டிக்கலாம். முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம் 2 நிமிஷம். கிண்டி விட்ட வாட்டி ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுருங்க. அப்போ தான் தம் மாதிரி இருக்கணும். கேசரி வந்து சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மக்களே, கேசரி நல்லா இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.